ஹலோ கைஸ், இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா சிங்கிள் வாஷர் தான். இந்த சிங்கிள் வாஷர் பார்த்தீங்கன்னா ஒனிடா கம்பெனி. பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா எந்த இதுவுமே பார்க்க முடியாது. இது மேல் டாப் கழட்டினா மட்டும்தான் இந்த ட்ரையரான அந்த பெலோ செட்டை பார்க்க முடியும். இது மேல் பாடியை கழட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இருக்கும். இதையும் மேல் பாடியும் பார்த்தீங்கன்னா அந்திருக்கு. ஒயரோ அல்லது இதோ வந்து பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அந்து போச்சுங்க. சும்மா அந்த இது மட்டும்தான் இருக்குது. பெலோ செட் அடிப்பாகும். மேல் இருக்கிற நாடா வந்து அந்து போச்சு. இப்போ அதுதான் நம்ம வந்து இதில் வந்து நாடா கோத்து நாடா ரெடி பண்ணி நம்ம வந்து தண்ணி உள்ளே இருக்கிற தண்ணி வந்து வெளியே எடுக்கிறோம். அந்த இது செட் பண்ணி விட்டு நம்ம உள்ளே இருக்கிற டஸ்ட்டு எல்லாமே நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இந்த ப்ராசஸில் தான் மேல் அந்த ஸ்பைடரை கழட்டினோன்னே உள்ளே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குதுன்னு. பார்த்தீங்களா, இவ்வளோ டஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும்போது துணி பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 இதை ஒரு மாதிரியாக இருக்கும். பட் இந்த டெஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணி இயருக்கு ஒன் டைம் அது கிளியர் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணோம்னா மிஷின் நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், ரன்னிங் ஆகும், ஃப்ரீயாக இருக்கும் மிஷினை. பாருங்கள், நீ மறுபடியும் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க.